அன்பர் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். சங்கீதம் 142 7வது வசனம். எனக்கு நீர் தயவு செய்யும் போது நீதிமான்கள் என்னை சூழ்ந்து கொள்ளுவார்கள். தாவீது மிகுந்த அனுபவமுடைய தேவ மனிதர். அவர் சொல்றாரு, தேவ தயவு ஒரு மனிதனை சூழ்ந்து கொள்ளும் பொழுது என்ன நடக்குமா? நீதிமான்கள் அந்த மனுஷனை சூழ்ந்து இருப்பாங்களாம். ஆமென். ஒரு அருமையான மகள் சொன்னாள், இயேசுவை நான் அறியாதிருந்த காலத்திலே தீமை செய்கிறவர்கள் என்ன சூழ்ந்து இருந்தாங்கம்மா. நான் என்னைக்கு இயேசு அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சனோ, ஒவ்வொரு துன்மார்க்கமான மனிதனும் என்னுடைய வாழ்க்கையிலிருந்து அகன்று போனான். அதுக்கு பிறகு நீதிமான்கள் என்ன சூழ்ந்திருந்தாங்க, நீதிமான்கள் என்ன சூழ்ந்திருந்தாங்க. அப்படித்தான் தேவ தயவு ஒரு மனிதனை சந்திக்கும் போது நீதிமான்கள் அவனை சூழ்ந்திருப்பாங்களா. பிரியமானவர்களே, எஸ்தர் ராஜாத்தி ஒரு அனாதையான ஸ்திரீ. அவளை தேவ தயவு சந்தித்த பொழுது நல்ல மனிதர்கள், அவளை நேசிக்கிறவங்க எல்லாம் அவளை சூழ்ந்திருந்தார்கள். பிரியமானவர்களே, அதுதான் தயவு, தேவ தயவு. அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில உண்டு பண்ணும். உங்களுடைய வாழ்க்கையிலையும் கூட அந்த தயவை கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். தேவனே, உம்முடைய தயவை நான் என்னுடைய நெற்றியிலே முத்திரையாய் எழுதி கொள்கிறேன். தேவ தயவு என்கிற முத்திரையை என் நெற்றியில எழுதி கொள்கிறேன். எனக்கு நல்லவங்க என்னை சூழ்ந்திருக்கும்படி செய்யும். உதவி செய்கிறவர்கள், ஒத்தாசை செய்கிறவர்கள், என்னை உண்மையாய் நேசிக்கிறவர்கள், எனக்கு தீங்கு செய்யாதவர்கள் என்னை சூழ்ந்திருக்கும்படி செய்யும். பிரியமானவர்களே, தயவு வரும்போது அப்படிப்பட்ட காரியம் தானா நடக்கும் அப்படின்னு தாவீது தன்னுடைய அனுபவத்தில் பாடுகிறார். நாமும் கூட அவருடைய தயவால் நிரப்ப பெற்று இப்படிப்பட்ட அனுபவங்களை பெற்றுக்கொள்ளுவோம். பிரியமானவர்களே, உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? அன்பின் பரலோக தகப்பனே, அருமையான ரட்சகா, ஆவியானவரே, அன்பான தெய்வம், தேவ தயவு எங்களை சந்திக்கும் போது அப்பா, நீதிமான்கள் நல்லவர்கள் எங்களை சூழ்ந்து கொண்டு இருப்பார்கள். அப்பா, அவங்களுடைய நட்பை நாங்கள் பெற்றுக்கொள்வோம். அவங்க எங்களுக்கு உதவி செய்வாங்க, எங்களுக்கு தீமை செய்ய மாட்டாங்கப்பா. அப்படிப்பட்ட தயவு எங்க வாழ்க்கையில கடந்து வரட்டும். எங்களுடைய வாழ்க்கை புதிதாய் மாறிவிடும். உம்முடைய இரக்கத்திற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.